ஸ்கிரிப்டை டெவலப் பண்ணிவிட்டு குமார் சாரை மீட் பண்ணி அந்த ஷார்ட் ஃபிலிம் போட்டு காமிச்சேன். அவருக்கும் பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் சிவா சார் கிட்ட லாக்டவுன் டைமில் வந்து ஃபோனில் தான் நரேஷன் சார் நரேஷன் பண்ணோன்னா லாக்டவுன் கொரோனா டைம் அப்படின்றதுனால இதை நீங்கள் ஃபோன்லேயே சொல்லிவிடுங்க அப்படின்ற மாதிரி இல்லை வந்து பார்க்குறேன்னாரு வேணாம் அட்லீஸ்ட் ஒரு வீடியோ கால் ஆச்சு பண்ணலாம் சார். இல்லை நீங்கள் ஃபோன்லேயே சொல்லுங்கள் அப்படின்னா சரி ஃபோன் படம் தானே ஃபோன்லேயே சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓ இப்போ ஒரு ட்ரெயின் படமான்னு தான் என்ன பண்ணியிருக்கீங்க? நம்ம 2 பேரும் எங்கே ட்ராவலில் சொல்லியிருக்கீங்களா? இல்லை ஃபோன்லேயே தான் சொல்கிறதுக்கான சிச்சுவேஷன் அமைஞ்சுது. ஸோ அதனால சரி ஓகே கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் சார் கிட்ட ஃபோன்லேயே தான் வந்து நரேஷன். மேகா ஆகாஷ் மேம்க்கு அப்படி தான் பண்ணீங்க ஃபோனில் தான்? மேகா ஆகாஷ் மேம் கிட்ட ஃபோனில் நேரில் போனது. பாயிண்ட்டை பிடிச்சிட்டார் ஆக்சுவலி. ஏ அவங்க கேள்வி கிட்ட ஏன்பா வைக்கப்படுற நீ? இல்லை மேகா ஆகாஷ் மேம் இவங்க வந்து பிந்து மேம் வந்து ஆல்ரெடி தெரியும் அவங்க கிட்ட. ஸோ அவங்க கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கு மேம்